7 மாச குழந்தையிலிருந்து பெரியவங்க வரை நல்லா விரும்பி சாப்பிடக்கூடிய உளுந்த வடை எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாமா? சோக் பண்ணி வச்சிருக்க உளுந்த மிக்ஸி ஜார்ல லைட்டா தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கன்சிஸ்டன்சில நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஒரு பவுல்ல மாத்திக்கோங்க. இப்போ இந்த மாவுல கட் பண்ணி வச்சிருக்க பெரிய உள்ளி, இஞ்சி, கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் போல பெப்பர் பொடி, கொஞ்சம் போல ரவை சேர்த்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சில நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பேன்ல ஆயில் ஊற்றி நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இந்த உளுந்துல அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. அந்த காலத்துல இந்த உளுந்துல வெரைட்டியா களி, கூழ், கொழுக்கட்டைன்னு செஞ்சு சாப்பிடுவாங்க. வீட்டுல இருக்க வயசானவங்க முன்னாடி வச்சு நம்ம பேக் பெயின் சொல்லிட்டோம்னா உளுந்து களி, உளுந்து கூழ்லாம் சாப்பிடணும்னு சொல்லி நமக்கு அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. என்ன மாதிரி உளுந்த வடையில ஓட்ட போட தெரியாதவங்க இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ உளுந்த வடை ரெடி ஆயிடுச்சு. மோர் வீடியோஸ்க்கு சிஃபாஸ் லைஃப் ஸ்டைல்ஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.